strong. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எப்படி பாவக்காய் பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாவக்காய் பொரியலுக்கு பண்ண தேவையான பொருட்கள்: பாவக்காய், கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காயத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூனு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூனு, உப்பு 1 டீஸ்பூனு, கொஞ்சம் பெருங்காயம், 3 ஸ்பூனு கடலை மாவு, 3 ஸ்பூனு அரிசி மாவு. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். முதல்ல இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் முதல்ல போட்டு வேக வச்சிடலாம். முதல்ல மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணு. கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை விட்டு வேக வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் 2 கப் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். இப்போ இதில் 2 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். 2 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் சிம்லேயே போட்டு வேக வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகணும். பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி எல்லாம் கூட அப்சர்வ் ஆகிடுச்சு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அது கூட ஜஸ்ட் 1 மினிட் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். இது ஆறணும். அது ஆறினதுக்கப்புறம் நம்ம அதில் கடலை மாவு, கொஞ்சம் உப்பு, தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி போட்டிருக்கோம் உப்பு, ஆனால் ஒரு 1/2 டீஸ்பூன் வேணால் உப்பு போட்டுக்குங்க. கடலை மாவு, அரிசி மாவு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா வெந்துச்சு தண்ணி. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, எடுத்து வச்சுருக்கோம் 3 ஸ்பூனு அரிசி மாவு, அது அண்ட் 3 ஸ்பூனு கடலை மாவு, இந்த 3த்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை வறுத்துடலாம். இதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துடலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கு, காஞ்சிட்ருக்கு. 2 நிமிஷம் காஞ்சிடும். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிச்சிடலாங்க. நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கலட்டே இருங்க. ரெடி ஆகிடும். இந்த கடலை ஊற்றி இது பண்ணுறதால நல்லா பயங்கர நிறையா இருக்குது. நல்லா கலரி விட்டே இருங்க.
கொஞ்சம் நேரம் இப்படியே வதக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் இதை எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். பார்த்து சாம்பாரத்தில் போட்டுருங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் நான் அடுப்பை. எல்லாத்தையும் எடுத்து போட்டுடணும். திரும்பி அடுத்த போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹைலியே இருக்கட்டும், அப்புறம் ஸ்லிம் பண்ணிக்கலாம். நம்ம செகண்ட் ட்ரிப் போட்டதும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் ட்ரிப் போட்டது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே தொட்டால் உடையும். அந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்கணும். அந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்கணும். இது நீங்கள் ட்ராவலிங்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது இங்கே ஊருக்கு போகிறதா இருந்தால் நைட்டு வந்துட்டு நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஏர்டைட் பாட்டிலில் போட்டுட்டு கொண்டு போங்க. ஏதாவது ஏர்டைட் கண்டெய்னரில் பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் இல்லாட்டி கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு கொண்டு போகலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். உங்களுக்கு இது பாவக்காயில் பண்ண மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு தடவை இது பண்ணி பாருங்கள். அப்போ எல்லா வாரம் உங்களுக்கு பண்ண தோணும். அண்ட் இட் இஸ் வெரி குட் ஃபார் டயபெட்டிஸ். என்ன ப்ரெஷருக்கு, டயபெட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த வாரத்தில் ஒரு நாள் சேர்த்தா நல்லது. உடம்பு இது சாப்பாடெலாம் சேர்த்துக்குங்க. இதை நல்லா ஆயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுடலாம். இதை பாவக்காய் வறுவல் பொடி ரெடி ஆகிடுச்சு. வறுவலும் சொல்லலாம், பொரியலும் சொல்லலாம். இது